பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम். एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठापराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. वयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादशलिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याच करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய்தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய்தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்கு உயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. ராகணபதி அண்ணா எழுதிய சொல்லின் செல்வர் ஸ்ரீ காஞ்சிமுனிவர் என்ற புத்தகத்தில் மதுரம் மதுரம் மகாபிரியவாழ் பகுதி ஒன்னிலிருந்து எட்டாம் பகுதி. பட பட படன்னு அவனுக்கு அபிப்பிராயத்துக்கு மேலே அபிப்பிராயமா தோணிண்டே போச்சு. அவன் அயோத்தியிலேந்து வரச்சே அண்ணா தன் பிரார்த்தனையை ஏத்துண்டு கூட வந்துடுவார்னு எதிர்பார்த்து அப்பா அவர் போட்டுக்கிறதுக்காக ஸ்வர்ணாலங்காரம் பண்ணின ஜோடி பாதுகை எடுத்துண்டு வந்திருந்தான். பாதுகையே ஹேமபூஷிதேன்னு ராமாயணத்துல இருக்கு. இப்ப அவனுக்கு என்ன தோணித்துன்னா, ஸ்ட்ரோக் ஆஃப் ஜீனியஸ்ங்கிறாளே, அப்படி ஸ்ட்ரைக் ஆன எண்ணமா ஈஸ்வரனே தூண்டி விட்டதுலே என்ன தோணித்துன்னா, அந்த பாதுகை மேலே அண்ணாவை ஒரு நிமிஷம் ஏறி நிக்க சொல்லுவோம். அவருக்கு இப்ப நம்ம கிட்ட மனசு ஒரே குழைவா குழஞ்சு இருக்கிறதால நிச்சயமா மறுக்க மாட்டார். அவரே அதை வனவாச காலம் பூரா போட்டுக்கணும்னா அதைத்தான் வனவாச தர்மத்துக்கு விரோதம்னு ஒத்துக்க மாட்டார். அந்த சரணாம்புஜத்துல முள்ளும் கல்லும் தெக்கராப்புல பெரும் காலாத்தான் சஞ்சாரம் பண்ணுவார். பாகவதத்துல ஸ்ரீராமச்சரித்திரம் ரொம்ப சம்ஷிப்தமா சுருக்கமாக வருது. அத்தனை சுருக்கத்திலையும் அதை பூர்த்தி பண்ற இடத்துல அவர் பரமபதத்துக்கு திரும்பினதை சொல்றப்போ தன்னையே ஸ்மரிச்சுண்டு இருக்கிறவாளோட ஹிருதயத்துல தன் பாதத்தை வச்சுட்டு புறப்பட்டார்னு அழகா முடிச்சிருக்கு. அப்படின்னா அந்த பாதமே அவர் போற பதம், பரமபதம். அதனோட நித்திய சாநித்தியத்தை அந்த பக்தாள் ஹிருதயத்துல உண்டாக்கிட்டு போனார்னு தாத்பரியம். அங்கே அந்த பாதத்துக்கு அடைமொழியா தண்டகாரண்ய முள்ளு ஆழமா கீறின துளிர் மாதிரியான பாதம்னு சொல்லி இருக்கு. தண்டக கண்டகம்னு எதுகையா, கண்டகம்னா முள்ளு. தொடர்ந்து மகாபிரியவாள் ஒரு மகா சத்தியத்தை கூறினார். தெய்வத்துக்கும் மகான்களுக்கும் பாதமே அவளோட பிரதிநிதி, பூர்ணமான பிரதிநிதி. அந்த பாதத்துல போட்டுக்கிற பாதுகை அந்த பாதத்துக்கு பூர்ணமான பிரதிநிதி. பாதத்துக்கு அது முழுக்க சமதையேங்கிற அளவுக்கு பிரதிநிதி. அதனால அதுவே அந்த தெய்வம் அல்லது மகான். அதனாலதான் பாதுகா பிரதிஷ்டைன்னு எங்கே பார்த்தாலும் நடந்துட்டே இருக்கு. இப்படி கூறிய ஸ்ரீசரணரே, ஸ்ரீசரணர் என்றாலும் ஸ்ரீபாதர் தான், பகவத் பாதர் எனப்படும் ஆதிசங்கரர் இமயம் முதல் குமரி வரை தமது பாதம் பதித்தே இந்நாடு முழுதையும் பிற மதங்களிலிருந்து மீட்டு வேத தர்மத்தை மீண்டும் பதிவித்தார் என்பதை சதாவும் போற்றி சொல்லி இமயம் முதல் குமரி வரை பல புண்ணிய க்ஷேத்திரங்களில் அவரது பாதுகா பிரதிஷ்டை செய்வித்திருக்கிறார். அந்த பாதுகா மகத்துவம் பிரதிநிதித்துவம் பரதனுக்கு இப்ப சடார்னு நினைவுல வந்துடுத்து. அண்ணா, நாம கொண்டு வந்திருக்கிற இந்த பாதுகை மேலே மனசார ஒரு க்ஷணம் ஏறி நின்னுட்டா கூட போரும். அதுல அவரோட சக்தி விலாசம் தன்னியற்கையா இறங்கி பிரதிஷ்டை ஆயிடும். கல்லா கிடந்த அகல்யை மேலே க்ஷணகாலம் அது இந்த மாதிரி பட்டுத்தானே அதுக்கு ஜீவ சைத்தன்யம் உண்டாயி மறுபடி
அகல்யானது ஏற்கனவே அகல்யின்னு ஒரு ஜீவாத்மா இருந்ததாலே கல்லான தசையில அவரோட பாதஸ்பர்ஷம் ஏற்பட்டதால அகல்யேங்கிற அந்த ஜீவனாவே அவரோட சைத்தன்யம் அங்கேயாச்சு. அவரோட சைத்தன்யம்னா என்ன? பரபிரம்மத்துடைய பரபிரம்மமேயான ஏக சைத்தன்யம்தான். அப்படி சேதன ஜீவனா இல்லாம அச்சேதனமாவே எப்பவும் இருந்திருக்கிற பாதுகை மேலே அவர் பாத ஸ்பர்ஷம் பட்டா அதுல அவரோட சைத்தன்ய சக்தி சாட்சாத் அவருடையதாவேதான் பிரதிஷ்டையாகும். இதுல இன்னொரு பெரிய சௌகரியம், மனுஷரா இருக்கிற எவரையும் அவர் வாய்விட்டு தன் பிரதிநிதின்னு சொல்லி நியமிக்க மாட்டார். அந்த அதிகாரம் அவருக்கு இல்லாததாலே இப்ப இந்த பாதுகையோ அவர் சொல்லணுங்கிறதே இல்லை. தன்னால அவரோட சக்தி விலாசம் அதுக்குள்ளே பரவி அவருக்கு பிரதிநிதி ஆயிடும். ஆனாலும் கூட அது வாயை திறந்து உத்தரவு போட்டு ஆட்சி பண்ணும், ஜனங்களுக்கு தீர்ப்பு சொல்லும், யுத்தம் கிந்தம் வந்தா சண்டைக்கு போகும்னு எதிர்பார்க்கறதுக்கு இல்லை. அந்த மாதிரி அது வியக்தமா, அதாவது ஊருலகத்துக்கு வெளிப்பட தெரியற மாதிரி பிரதிநிதித்துவம் காட்ட அண்ணா விடமாட்டார். ஏன்னா அப்படியெல்லாம் நடந்தா அவரே அதை அப்படி நியமிச்சார்னு தானே வெளிலோகத்துக்கு தோணும். வாஸ்தவத்திலேயோ இங்கே நியமனம் இல்லை, நியமிக்காமலே தன்னியற்கையா அவரோட பிரதிநிதியா ஆயிட்டது தானே. அது யாருக்கும் தெரியவும் வேண்டாம். ஏன்னா தெரிஞ்சாலும் ரொம்ப பேர் புரிஞ்சுக்க மாட்டான். ரத்ன சுருக்கமாக பேச அறியா வளவளா ஆசாமியாக தம்மை சொல்லிக்கொண்ட ஸ்ரீசரணர் இங்கே சொல்லின் செல்வராக ஒரு ரத்னமான கருத்தை அல்லவா சுருங்க சொல்லிவிட்டார். தெரிந்து கொள்வார்கள் ஆனால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நாம் ஒரு நூதனமான மெஷினை பார்க்கிறோம், அதன் வெளிப்பரிமாணங்களையும் அது மெஷின் என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அது என்ன, எப்படி செயற்படுகிறது என்று புரிந்து கொள்கிறோமா என்ன? தப்பா புரிஞ்சுப்பா, அண்ணாவேதான் அதை பிரதிநிதியா நியமிச்சிருக்கார்னு. அதனால யாருக்கும் விஷயம் தெரிய வேண்டாம். சிம்ஹாசனத்துல அந்த பாதுகையை ஆரோகணம் பண்ணிடுவோம். சத்திர சாமர மரியாதைகள்லாமும் அதுக்கேன்னு வச்சுடுவோம். அது வாட்டுக்கு அண்ணாவோட சக்தியை பரப்பிண்டு இருக்கும். இப்பெல்லாம் வைப்ரேஷன்னு ஒண்ணு சொல்றாளே, அந்த மாதிரி வைப்ரேட் பண்ணிண்டு இருக்கும். சூக்ஷ்மமா அதுவே இப்படி ராஜ்யபாரம் வகிச்சாலும் ஸ்தூலத்துல அது எந்த காரியமும் பண்ணாதப்போ ஒரு ஆள் தானே காரிய ரீதியிலே பரிபாலனம் பண்றதா லோகத்துக்கு காட்டணும். அந்த காரியத்துக்கு யாரை போடுறதுன்னா இங்கே நாமும் கொஞ்சம் மனசை மாத்திண்டு விட்டு கொடுத்துத்தான் ஆகணும். என்னோட ஆசைப்படி என்னோட பிரார்த்தனைக்காக அண்ணா பாதுகை மேலே ஆரோகணிச்சு அதை தன்னோட பிரதிநிதியா தரார்னா நிச்சயமா தருவார். மறுக்கிறதுக்கு அவரோட கருணை மனசால முடியாது. அப்படி தரார்னா அப்ப நாமும் அவரோட ஆசைப்படி ஆஜைப்படி பேருக்காவது சிரித்தவாறு கூறுகிறார், உலா உலா கட்டையாவது அந்த ஸ்தூல ஆசாமியா சிம்ஹாசனத்துக்கு கீழே உட்கார்ந்துக்க வேண்டியதுதான். உட்கார்ந்துண்டு அதுல நிஜராஜாவா இருக்கிற பாதுகைக்கு கொடை பிடிச்சுண்டு சாமரம் போட்டுண்டு முடிஞ்ச மட்டும் ஏதோ கொஞ்சம் திருப்தியா இருக்க வேண்டியதான். இந்த மந்த புத்தி மந்தி புத்திக்காரன் ஆட்சி பண்றதாவே வெளியில லோகம் நினைக்கிற மாதிரி நடந்துட்டு போகட்டும். நம்ம மூலமாவே ஏதோ ஒரு தினசா அந்த பாதுகா சக்தியே நிர்வாகத்தை எப்படி பண்ணணுமோ அப்படி நடத்தி கொடுத்தணும்னு பரதன் முடிவு பண்ணிட்டான். எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் பரதன் ஆளணும்னு தசரதர் சொன்னபடி பித்ருவாக்கிய பரிபாலனம் அவர் மனசில்லாம சொன்ன அதையே மனசார சொன்ன பிராத்ருவாக்கிய பரிபாலனம் ரெண்டையும் அவன் பண்ணினதா ஆச்சு. அதே சமயத்துல சமயம் இருக்க
தான் சத்ர சாமர சிம்ஹாசனாதிகளோட தர்பார் நடத்துறதாவதுன்னு இளையவனுக்கான ஜெனரல் தர்மப்படி அவன் நினைச்சதையும் நிறைவேற்றி பொதுவான லோக தர்மப்படி நடந்ததாவும் ஆச்சு. அதே மாதிரி ராமரை எடுத்துண்டா, அவரும் அவர் இஷ்டப்படியே வனவாசம் பண்ணி பித்ருவாக்கிய பரிபாலன தர்மத்தை பண்ணவும் முடிஞ்சது. மனுஷாபிமானமான தர்மம் காருண்ய தர்மம்ங்கிறதன்படி பரதனுக்கு அவர் இஷ்டப்பட்ட தன்னோட பிரதிநிதியா பாதுகையை தரவும் இந்த சொல்யூஷன் இடம் தரது. லோகாபவாதம் உலகத்தின் அபவாதம் நடத்தையிலே சந்தேகம்னா அந்த மாதிரி ஸ்வல்பம் இருந்தா கூட அபிமானமோ கருணையோ காட்டாம ராஜ தர்மப்படிதான் ராமர் கண்டிப்பா நடப்பார். பரம பாவனி சாட்சாத் சீதை விஷயமாவே திரும்ப திரும்ப அப்படித்தானே பண்ணினார். ஆனா இங்கே அந்த மாதிரி ஒண்ணும் இல்லாததால தயையும் அனுதாபமும் கூடின ஆன்றுசம்சைங்கிற தர்மத்தை பண்ண இடம் இருந்ததால அவரோட குண விசேஷம் தெரிஞ்ச தம்பிக்கு ஹோப் இருந்தது, திருடமாவே இருந்தது. அண்ணா போட்டுண்டு தன் கூட அயோத்திக்கு வர்றதுக்காக பரதன் ஆசையாசையா பண்ணி எடுத்துண்டு வந்திருந்த ஸ்வர்ணாலங்கிருதமான பாதுகையை இப்ப அதுவே அண்ணா ஆகணுங்கிற எண்ணத்தோட பரதன் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணினான். மனசு உருகி, அண்ணா இது மேலே செத்த ஏறி நின்னு இதை உன் அனுக்கிரக பிரசாதமாக்கி கொடு, இதுகிட்டயே ராஜ்யாதிகாரத்தை ஒப்பிச்சுடுவேன், இதுவே சமஸ்த ஜனங்களோட யோகக்ஷேமத்தையும் செஞ்சுடும்னு சொன்னான். சர்வலோகசிய யோகக்ஷேமம் விதாசியதகான்னு ராமாயணத்துல இருக்கு. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பெரியவா சரணம். ராம் ராம். ஸ்ரீ குருப்யோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருப்யோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. ஐயனின் தரிசனம் அழகோகழகு, ஐயனின் தரிசனம் அழகோ அழகு, மெய்யனின் மேனி ஒளிர்வதும் அழகு, ஐயனின் தரிசனம் அழகோ அழகு, மெய்யனின் மேனி ஒளிர்வதும் அழகு, ஐயனின் தரிசனம் அழகோ அழகு. வையத்தே கொண்ட வடிவமோ அழகு, வையத்தே கொண்ட வடிவமோ அழகு, உயிர்விக்கும் கமல கண்களும் அழகு, உயிர்விக்கும் கமல கண்களும் அழகு, ஐயனின் தரிசனம் அழகோ அழகு, மெய்யனின் மேனி ஒளிர்வதும் அழகு, ஐயனின் தரிசனம் அழகோ அழகு. கையினில் காட்டிடும் அபயமும் அழகு, கருணாமூர்த்தியின் முகமலர் அழகு, கையினில்
காட்டிடும் அபயமும் அழகு கருணாமூர்த்தியின் முகமலர் அழகு செய்ய திருமேனி காட்சியும் அழகு செய்ய திருமேனி காட்சியும் அழகு செவ்விய அதர புன்னகை அழகு செவ்விய அதர புன்னகை அழகு துய்ய கமண்டல தண்டமும் அழகு துய்ய கமண்டல தண்டமும் அழகு தூயவன் தன் திருவடி அழகு தூயவன் தன் திருவடி அழகு தெய்வமாம் சந்திர சேகரன் அழகு தெய்வமாம் சந்திர சேகரன் அழகு திவ்ய காஞ்சி சங்கரர் அழகு திவ்ய காஞ்சி சங்கரர் அழகு ஐயனின் தரிசனம் அழகோ அழகு மெய்யனின் மேனி ஒழுவது அழகு ஐயனின் தரிசனம் அழகோ அழகு ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம. பிரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரிவா சரணம். பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். நம்ம சனாதன இந்து மதத்தில் காசி யாத்திரையை ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் லைஃப்பில் ஒரு டைமானும் ஒரு தரமானும் காசிக்கு யாத்திரை பண்ணணும், கங்கையில் ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதியாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னி வரைக்கும் அந்த சம்பிரதாயத்தை நாம் எல்லோரும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த சம்பிரதாயத்தை ஒட்டி காஞ்சி மகா பெரிவாளும் காசி யாத்திரை பண்ணினா. இந்த காஞ்சி மகா பெரிவா பண்ணின காசி யாத்திரைங்கிறது ரொம்ப அமானுஷ்யமானது. 21 வருஷம் பண்ணினார். 1919 வருஷத்துலேருந்து 1939 வருஷம் வரைக்கும் 21 வருஷம் காசி யாத்திரை பண்ணினார். 21 வருஷம் ஒருத்தர் காசி யாத்திரை பண்ணினா அப்படிங்கிறது அநேகமாக ரெக்கார்டில் ஹிஸ்ட்ரியில் பெரிவா ஒருத்தராக தான் இருக்கணும். எதுக்காக அவ்வளவு ஏன் அவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னா, இந்த காசி யாத்திரைங்கிற வியாஜியத்தை வச்சுட்டு நமது பாரத தேசத்தில் எவ்வளவு புராதனமான கோவில்லாம் இருக்குது, புண்ணிய நதிகள் இருக்குது, தீர்த்தங்கள் இருக்குது, அதெல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த க்ஷேத்திரம்லாம் தரிசனம் பண்ணிட்டு அங்கங்கே எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்கள் அத்தனை பேருக்கும் தரிசனம் கொடுத்துண்டு அவளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இவர் காசி யாத்திரை பண்ணினதுனால 21 வருஷம் ஆச்சு. பெரிவாள்கிட்ட இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, அந்த வேத சாஸ்திர தர்ம நெறிய காப்பாற்றுறதுக்கே அவர் அவதாரம் பண்ணியிருந்ததுனால அவர் எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் அதை சாஸ்திர பிரமாணத்தோடு தான் பண்ணுவார். சுவாமி கீதையிலேயே அதான் சொல்றார், சாஸ்திர பிரமாணத்தை வச்சுக்கோ அப்படின்னு. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரியாகாரிய விவஸ்திதோ அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன் இப்படி சாஸ்திரத்தை பிரமாணமாக வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மனுஷாலாக இருக்கிற எல்லோருக்கும் ராகத்வேஷம் இருக்குது, விருப்பு வெறுப்பு இருக்குது, பிடிச்சது பிடிக்காது அப்படிலாம் இருக்கிறதுனால நம்மளோட அபிப்பிராயப்படி ஒரு காரியம் பண்ணுறது அப்படின்னாக்க நமக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணவும் பிடிக்காத பண்ண மாட்டோம். நமக்கு பிடிச்சிருக்கும், அடுத்தவாளுக்கு அது பிடிச்சிருக்கணும், அடுத்தவாளுக்கு ஒரு ஹிதமாக இருக்கணும். நாம் எப்பொழுதுமே ஒரு சுயநலம்னு ஒன்று நமக்கு இருக்கிறதுனால நமக்கு எது நல்லதாக இருக்கோ, நமக்கு எது சௌரியமாக இருக்குமோ இதைத்தான் பண்ணுவோம், நமக்கு எது பிடிக்குமோ இதைத்தான் பண்ணுறோம். ஆனால் அப்படி மட்டும் இருந்தால் போகாது. ஒரு சமுதாயத்தில் பல பேர் சேர்ந்து இருக்கிறதே நாம் பண்ணுற காரியத்தினால அடுத்தவாளுக்கும் ஒரு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, அடுத்தவாளுக்கும் மேலே அசௌரியம் இருக்கக்கூடாது, நமக்கும் சௌரியமாக இருக்கணும், லாபமாக இருக்கணும், அடுத்தவாளுக்கும் அசௌரியம் இல்லாத இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்காக தான் சாஸ்திரம் நமக்கு ஒரு
வழியை சொல்லி கொடுக்கறது, இப்படி இப்படி பண்ணணும், இதை இதை பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்றது. அதனால்தான் சாஸ்திரத்தை பிரமாணமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது. அந்த சாஸ்திர பிரமாணப்படி தான் பெரியவா ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணியிருந்தா. அவ சரித்திரத்தில் எடுத்து பார்த்தேன்னா அவளோட ஒவ்வொரு அசுவும் எல்லாத்துக்குமே சாஸ்திர பிரமாணத்தோடு தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த காசி யாத்திரையும் நமது சனாதன தர்மத்தில் எப்படி சாஸ்திரம் சொல்லியிருக்கோ அந்த விதிப்படி தான் காசி யாத்திரை பண்ணினான். அந்த பெரியவா பண்ணின அந்த காசி யாத்திரை விதிப்படி பண்ணினான் அப்படின்னு சொன்னோம். அந்த காசி யாத்திரை விதி என்னங்கிறதையும் நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ? அதுவும் அவசியமாச்சு. ஏன்னா அவர் மட்டும் பண்ணினா போருமா? அவர் எதுக்காக பண்ணினார்? நாமெல்லாம் அதை திருப்பி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தானே அவர் பண்ணி காமிச்சர் ஒவ்வொரு காரியங்களையும். அதனால நாமும் அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், காசி யாத்திரை பண்ணினா எப்படி பண்ணணும் அப்படின்னு, ஏதோ எஸ்கர்ஷன் போறாப்புல டூர் போறாப்புல போயிட்டு வர்றது இல்லை. இதெல்லாம் ஒரு புனித யாத்திரை, தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறது என்ன விதியில பண்ணணும், அதுவும் முக்கியமான இந்த கங்காஸ்நான காசி யாத்திரையை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். யாத்திரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவா தம்பதிகளா சேர்ந்துண்டு முதல்ல சங்கல்பம் பண்ணிட்டு விக்னேஸ்வர பூஜையை பண்ணி அனுக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய வேத வித்துக்களை கூப்பிட்டு அவளோட உத்தரவு வாங்கிக்கிறது. நமது சனாதன மதத்துல எந்த ஒரு காரியம் பண்ணணும்னாலும், எந்த ஒரு கர்மாவை ஆரம்பிக்கணும்னாலும் அனுக்னி அப்படின்னு ஒன்று பண்ற வழக்கம். இந்த அனுக்னா ஒண்ணும் இல்லை, வேத வித்துக்கள்டேந்து உத்தரவு வாங்கிக்கிறது. நான் இந்த காரியத்தை பண்ண போறேன், இதுக்கு உண்டான பலன் உத்தேசிச்சு இந்த காரியத்தை பண்றேன், இது எங்களுக்கு நல்லபடியா காரியம் நடக்கணும், பலன் கிடைக்கணும், அதனால நீங்கள்லாம் எல்லாரும் அதுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு. ஏன் நாம பண்ற காரியத்துக்கு அடுத்தவா உத்தரவு பண்ணணும் அப்படின்னு? இங்கேயும் நமக்கு ஒரு பெரிய உபகாரம் பண்றது சாஸ்திரம். எதுக்கு அடுத்தவாள்கிட்ட உத்தரவு வாங்கணும்? நாம பண்ற காரியத்துக்கு இன்னொருத்தட்ட எதுக்கு உத்தரவு அப்படின்னா, அங்கேயும் நமக்கு ஒரு சாஸ்திரம் உபகாரம் பண்ணி தருது. நான் பண்றேன் நான் பண்றேன் என்னால தான் முடியும் அப்படிங்கிற நமக்கு ஒரு அகம்பாவம் தலை தூக்காத இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் உத்தரவு பண்ணி அதுக்காக நாம பண்றோம், யாரோ ஈஸ்வரன் ஒருத்தர் இருந்து அதுக்கு பலனை கொடுக்கிறார் அப்படிங்கலாம் அந்த பாவம் வரத்துனால நம்மளோட அந்த அகம்பாவம்ங்கிறது தானே குறையறதுக்கு ஹேதுவா இருக்கு. அதனால்தான் கர்மானுஷ்டானத்தை நமக்கு சித்த சுத்திக்கு அப்படின்னு தானே சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால அந்த கர்மாவே நமக்கு ஒரு சித்த சுத்தியை கொடுக்கறதுக்கு பதிலாக அதை அசுத்தமாக்கி கொடுத்தனா அப்புறம் கர்மாவோட பிரயோஜனமே விபரீதமாக போயிடும். அது வராத இருக்கிறதுக்கு தான் நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு ஏற்பாடு நமது சனாதன மதத்தில் பண்ணப்பட்டிருக்கு. அதுபடி முத முதல்ல இந்த காசி யாத்திரை பண்ணுறதுக்கு வேத வித்துக்கள்டேந்து உத்தரவு வாங்கிக்கிறது, அது அனுக்ஞை அப்படின்னு சொல்கிறோம். அதை முடிச்சுண்டு நாம் முதல்ல கிளம்பி போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரம் போகிறதுக்கு முன்னால் உப்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில், அது மகாகணபதி க்ஷேத்திரம். அங்கே தான் ராமாவதார காலத்தில் சமுத்திரத்துக்கு அணைகட்டி லங்கைக்கு போய் ராவணனை சம்ஹாரம் பண்ணி சீதையை மீட்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய காரியம் பண்ண வேண்டியிருந்ததுனால ராமர் அங்கே முத முதல்ல மகாகணபதியை பிரதிஷ்டை பண்ணி பிரார்த்தனை பண்ணுறார். எந்த ஒரு காரியம் தொடங்கி அது தடங்கள் இல்லாத நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு கணபதியான விநாயகரை வழிபடுறது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயப்படி ராமரும் இந்த ராவண சம்ஹாரம் சீதையை மீட்கிறதெல்லாம் நிர்விக்னமாக நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையில் மகாகணபதியை பூஜை பண்ணினர். அந்த மகாகணபதியை பிரதிஷ்டை பண்ணினர். அதுதான் உப்பூரில் கணபதியாக இருக்குது. சாதாரண மனுஷா பிரதிஷ்டை பண்ண மகாகணபதியை காட்டிலும் இந்த ராமர் கையாலே பிரதிஷ்டை பண்ண கணபதியாக இருந்தால் சாநித்தியம் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால அந்த உப்பூரில் மகாகணபதியை தரிசனம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்தது தேவிப்பட்டணம் அப்படிங்கிற இடம். அந்த தேவிப்பட்டணத்தில் போய் நவகிரகங்களை தரிசனம் பண்ணும், நவபாஷாணம் அப்படின்னு சொல்லுவா. ராமர் முதல்ல பிள்ளையார வழிபட்டர், அடுத்தது கிரகப்பிரீதி அப்படின்னு நம்ம பண்ற வழக்கம். காரணம் நவகிரகங்களுக்கு உட்பட்டு மனுஷனோட வாழ்க்கை இருக்கிறதுனால இந்த நவகிரகங்கள்லாம் நமக்கு அனுகூலமா இருக்கணும், ஒரு காரியம் பண்றதே அதில் எந்த ஒரு தடங்களும் வராத இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையில கிரகப்பிரீதி பண்றவருக்கும் அதே மாதிரி தான் ராமரும் பண்ணினர். எப்படி பண்ணினார் அப்படின்னா, 9 கல்லை நட்டு அதில் நவகிரகங்களையும் ஆவாகனம் பண்ணி அவர் பிரார்த்தனை பண்ணின்றார். அதனாலே நவபாஷாணம் அப்படின்னு இன்னமும் இருக்குது. அந்த நவபாஷாணத்தில் போய் கிரகங்களெல்லாம் வழிபட்டு அவளோட அனுகிரகத்தோடு அடுத்தது போக வேண்டியது ராமேஸ்வரம். துவாதச ஜோதிர்லிங்க க்ஷேத்திரத்தில் ஒன்றும் பெரிய உயர்ந்த க்ஷேத்திரம். அந்த ராமேஸ்வரத்தில் போய் தனுஷ்கோடி அப்படின்னு இருக்குது.
அந்த தனுஷ்கோடியில் ஸ்நானம் பண்ணி அங்கேருந்து மண்ணை எடுத்துக்கணும், மிருத்திகையை எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு ராமேஸ்வரத்தில் பண்ண வேண்டிய வைதிக காரியங்கள்லாம் இருக்குது. நம்ம சனாதன மதத்தில் எந்த தீர்த்த யாத்திரை போனாலும், எந்த ஸ்நான கட்டத்துக்கு போனாலும், அங்கே நம்ம ஸ்நானம் பண்ணிட்டும் நமது பிதர்களுக்கெல்லாம் மூதாதையர்களுக்கெல்லாம் வழிபாடு படுத்துறது, மூதாதையர்கள்லாம் வழிபடுறது அப்படிங்கிற சம்பிரதாயம் இருக்கிறதுனால அதுபடி பிதர்காரியங்கள்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணணும். அங்கே போனாலே அந்த சம்பிரதாயத்தை அதுக்குண்டானதெல்லாம் அழகாக பண்ணி வைக்கிறவாள்லாம் பண்ணி வச்சுருவா. அங்கே ராமநாத சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணி, இந்த தனுஷ்கோடிக்கு போய் ஸ்நானம் பண்ணி, லக்ஷ்மண தீர்த்தம் முதலான தீர்த்தங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஸ்நானம் பண்ணி அங்கேருந்து விதிவத்தா மணல் எடுத்துக்கணும். அந்த மணலை லிங்க ஆகாரமாக பிடிச்சி வச்சு அதை எடுத்துகிட்டு வருவா. அங்கே முக்கியமாக தரிசனம் பண்ண வேண்டியவர் சேது மாதவர் அப்படிங்கிறவர், அவரையும் தரிசனம் பண்ணிக்கணும். இந்த ராமேஸ்வரத்தில் எடுத்துன மணலோட நேராக போக வேண்டிய இடம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள திரிவேணி சங்கமமான பிரயாகைன்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். இது அலகாபாத் அப்படின்னு சொல்கிறா. அந்த பிரயாகையில் தான் கங்கை, யமுனை, சரஸ்வதி அப்படிங்கிற மூணு நதிகளும் சங்கமமாகுது. பொதுவாகவே எந்த தீர்த்தமாக இருந்தாலும் அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறதே, அந்த நதியில் ஸ்நானம் பண்ணுறதே புண்ணியம். அந்த நதியே இன்னொரு புண்ணிய நதியோடு போய் கலந்ததுன்னா அந்த சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணுறது இன்னும் விசேஷம். காரணம், இந்த ரெண்டு நதியில் தனித்தனியாக பண்ணுறத விட அந்த சங்கமத்தில் பண்ணால் ரெண்டு நதியிலும் ஸ்நானம் பண்ண புண்ணிய பலன் கிடைக்கிறது. அதனால் சங்கம ஸ்நானம் விசேஷம். அதே மாதிரி இந்த நதிகள்லாம் சமுத்திரத்தில் போய் சங்கமமாக்கிற சமுத்திர சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம் அப்படின்லாம் சொல்கிறது. இந்த திரிவேணியில் பிரயாகையில் மூணு நதிகளும் சங்கமிக்கிறது, கங்கை, யமுனை, சரஸ்வதி அப்படிங்கிற மூணும். இந்த கங்கை யமுனையும் கண்ணுக்கு தெரியும், இந்த சரஸ்வதிங்கிறது அந்தர்வாகினி அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த திரிவேணி சங்கமத்தில் கொண்டு போய் இந்த ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துன்னு வந்த மணலை கொண்டு போய் சேர்த்துட்டு அங்கே சங்கம ஸ்நானம்லாம் பண்ணி அங்கே வேணிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வேணிதானம் அப்படின்னா முடியிறக்கிக்கிறது, நம்மளோட முடி காணிக்க கொடுக்கறது. பொதுவாக நாம் முடி காணிக்க அப்படிங்கிறது திருப்பதி, பழனி அது மாதிரி இடங்களில் தான் வச்சுன்னு இருக்கோம். பொதுவாகவே எந்த தீர்த்த ஸ்நானத்துக்கு போனாலும் அங்கே முடி காணிக்க கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயமும் உண்டு. ஆனால் இந்த திரிவேணியில் அலகாபாத்தில் பிரயாகையில் எல்லோரும் அவசியம் முடி காணிக்க கொடுக்கணும். இந்த முடி காணிக்க வேணிதானம்ங்கிறது முத முதல்ல போகிறதே தான். அதுக்கப்புறம் எத்தனை தரம் போனாலும் இந்த வேணிதானம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அங்கே இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த கணவன் மனைவியாக போகிறா இல்லையா, தம்பதிகளை வா கங்கா ஸ்நானத்துக்கு காசி யாத்திரை போகிறா, இந்த பிரயாகையில் பொறுத்தே அந்த திரிவேணியில் லேடிஸும் முடிகாணிக்க கொடுக்கணும். நமது சம்பிரதாயத்தில் கல்யாணம் ஆயிடுத்துன்னா அந்த ஸ்திரீகள்லாம் முடியறக்கிக்கிறது இல்லை. ஆனால் கணவனோட போனாலும் அந்த திரிவேணியில் மட்டும் அந்த வேணிதானம்ங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கிறதுனால அங்கே முடிகாணிக்க கொடுக்கணும். அந்த வேணிதானத்தை தான் கணவனே தலையை வாரி பின்னி விட்டு அந்த அம்மாவுக்கு பூவை வச்சு விட்டு மந்திரவித்தா அந்த முனையை மட்டும் கட் பண்ணி அதுக்கு மந்திரபூர்வமாக அந்த வேணியில் சங்கமத்தில் ஷேப்பா அங்கே வேணி மாதவர்னு இருக்கார், அவரை தரிசனம் பண்ணணும். அதாவது மூணு இடத்துல மாதவ க்ஷேத்திரம், ராமேஸ்வரத்தில் சேது மாதவர், பிரயாகையில் வேணி மாதவர், காசியில் பிந்து மாதவர். ராமேஸ்வரத்தில் சேது மாதவரை தரிசனம் பண்ணிக்கிறோம், அதுமாரி இந்த பிரயாகையில் இந்த வேணி மாதவரை தரிசனம் பண்ணணும். அங்கே போய் பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் முடிச்சுண்டு அதுக்கடுத்தது போக வேண்டியது வாரணாசி அப்படின்னு சொல்லக்கூடிய காசி, பனாரஸ். அங்கே போய் காசியில் ஸ்நானம் பண்ணணும், கங்கா ஸ்நானம். இந்த காசியில் கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு பல கட்டங்கள் விசேஷமாக சொல்லியிருக்கு. காட் அப்படின்னு சொல்கிறா அந்த பல இடங்களில் போய் ஸ்நானம் பண்ணணும். ஆனாலும் அத்தனையிலையும் பண்ண முடியலனாலும் அஞ்சு இடம் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு. பஞ்சகட்ட ஸ்நானம் அப்படின்னு அஞ்சு காட்டில் அவசியம் ஸ்நானம் பண்ணணும். அந்த அஞ்சு காட்லேயும் ஸ்நானம் பண்ணி அஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஸ்நானம் பண்ணி அங்கே பிதருக்களுக்காக காரியங்கள்லாம் செஞ்சு அந்த பிண்டதானத்தை அந்தந்த கட்டத்தில் கரைக்கிறது அப்படிங்கிறதுலாம் ஒரு சம்பிரதாயம். இப்படி பஞ்சகட்ட ஸ்நானம் பண்ணி விஸ்வேஸ்வரர், விசாலாட்சி, அன்னபூரணி, விந்து மாதவர் இவாள்லாம் தரிசனம் பண்ணிண்டு காலபைரவர் ரொம்ப முக்கியம். இந்த காசி கயிறு, காசி கயிறு அப்படின்னு சொல்கிறது இந்த காலபைரவர் சன்னதியில் தான் கொடுக்குற அந்த பைரவரோட பிரசாதமாக தான். அங்கே பார்த்தேன்னா ஒரு மயில் தொகையை வச்சுன்னு அந்த வண்டாலெலாம் வரவாள்லாம் பைரவரை தரிசனம் பண்ணோன்னு தலையில் ஒரு தட்டு தட்டுவா. அது எதுக்காக அப்படின்னா, யாரெல்லாம் இந்த காலபைரவர் சன்னதியில்
இந்த ஒரு அடி வாங்கிக்கிறாளோ அவளுக்கு யம பயம் கிடையாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதுக்காக இந்த அடி வாங்கிட்டோம், அந்த பைரவரை தரிசனம் பண்ணினோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தான் கையில் இந்த கருப்பு ரட்சை கட்டிக்கிறது, காசி கயிறு கட்டிக்கிறது. அப்படி அந்த காலபைரவரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே சோழி சேர்க்கிற இடம் அப்படின்னு அங்கே ஒரு அம்பாள் இருக்கா, அந்த அம்பாள் சன்னதியில் சோழியை போட்டுட்டும் காணிக்கையாக கொடுத்துட்டும் அதுக்கப்புறம் நம்ம காசியிலேருந்து திரும்பி கயாங்கிற இடத்துக்கு போகணும். கயாங்கிறது பீகாரில் உள்ள பெரிய க்ஷேத்திரம், அங்கே மூர்த்தியே விஷ்ணு பாதம்தான். இந்த கயா அப்படிங்கிறது ஒரு அசுரனோட பேர், கயாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன். அவன் தபஸ் பண்ணி பல வரங்களை அடைஞ்சான். பொதுவாகவே அந்த குணம், அசுரகுணம், எல்லா வரங்களையும் அடைஞ்சோன்னு அதுக்குண்டான அந்த துஷ்டத்தனத்தெல்லாம் காமிச்சிருந்தான், எல்லாருக்கும் ஹிம்சையாக இருந்தது. இவன்கிட்டேந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியல. அவன் என்ன வரம் வாங்கியிருந்தான்னா, உலகத்திலேயே பவித்திரமான இடமா என்னோட சரீரம் இருக்கணும் அப்படிங்கிற இடம் வரம் வாங்கிட்டான். உலகத்திலேயே பவித்திரமான இடமா என் சரீரம் இருக்கணும் அப்படின்னு வரம் வாங்கிட்டான். எதனால் அப்படி வாங்கிட்டான்னா, பவித்திரமான இடத்தை யாரும் அழிக்க மாட்டா. உலகத்திலே பவித்திரமான இடம் அப்படின்னா அதை யாருமே அழிக்கணும்னு ஆசைப்பட மாட்டா, அழிக்க மாட்டா. அதனால தனக்கு எந்த ஆயுதங்களாலையும் யாராலையும் அழிவு வரக்கூடாது, தன்னோட சரீரம் அழியாத இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு குயுக்தியாக ஒரு மரம் வாங்கிட்டான். வரத்தையும் கொடுத்துட்டார் பகவான். ஆனால் அந்த அசுரகுணம் சும்மா இல்லை, இப்படி ஒரு மரம் வாங்கிட்டதுனால நம்மளை யாரும் அழிக்க முடியாதுங்கிற தைரியத்தினாலே பல ஹிம்சையை பண்ணியிருந்தான், யாராலையும் அழிக்க முடியாதபடிக்கு ஆயிடுத்து. அப்படி இருக்கிறத எல்லாரும் போய் தேவதைகள்லாம் பிரம்மாட்ட பிரார்த்தனை பண்ண, பிரம்மா விஷ்ணுகிட்ட போய் பிரார்த்தனை பண்ண, விஷ்ணு சொன்னார் அவனை வேற ஒன்றும் பண்ண முடியாது, தந்திரத்தினால்தான் அவனை ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு பிரம்மாவுக்கு ஒரு ஐடியா கொடுத்தார். நீ ஒரு பெரிய யாகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் கேளு, இந்த யாகத்தை உலகத்திலே பவித்திரமான இடத்துல தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவனை படுத்துக்கு சொல்லி அவன் சரீரத்து மேலே யாகம் பண்ணு அப்படின்னார். இந்த பிரம்மா போய் பிரார்த்தனை பண்ணினோன்னு கயாசுரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் படுத்துனா அவன் மேலே யாகம் பண்ண ஆரம்பிச்சர் உட்காந்துண்டு. ஆனால் ஒருத்தர் மனுஷா மேலே உட்காந்துட்டு அக்னியை மூட்டி யாகம் பண்ணினா அவனை இப்படி ஆட்டுறான் அப்படி ஆட்டுறான், கையாட்டினா காலாட்டினான், இப்படிலாம் இடைஞ்சல் பண்ண என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ண விஷ்ணு வந்தார். விஷ்ணு என்ன பண்ணினா, இந்த யாகம் முடிகிற வரைக்கும் நீ அசையாத இருக்கிறதுக்காக நான் காலை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிறேன், அந்த யாகம் முடிஞ்சோன்னு நான் காலை எடுத்துடுறேன், அப்புறம் நீ ஏந்திருக்கலாம் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு காலை தூக்கி அவன் மேலே வச்சர். விஷ்ணு பாதத்தை வச்சு அமைத்தினர். அமைத்தினவர் இன்னும் காலை எடுக்கவே இல்லை, அப்படியே அழுத்தின்னு இருக்கார். ஏன்னா அவர் காலை எடுத்துட்டானே இவன் பழையபடி ஹிம்சை பண்ண ஆரம்பிச்சிருவன். அதனால் அந்த கயாசுரனோட சரீரம்தான் அந்த கயாங்கிற க்ஷேத்திரமே. அதனால தான் அந்த க்ஷேத்திரத்தில் விஷ்ணு பாதம் விஷ்ணு பாதம்னு அங்கே க்ஷேத்திர மூர்த்தியே அங்கே பெரிய கோவில். அந்த கோவிலில் என்னென்ன வேற ஒன்றும் விக்கிரமெலாம் கிடையாது, விஷ்ணுவோட பாதம் பெரிய தொட்டி மாதிரி இருக்கும், அதில் பெருசாக விஷ்ணு பாதம் இருக்கும். காசிக்கு போனவெல்லாம் அந்த ராமர் பாதம் ராமர் பாதம் அப்படின்னு சொல்கிற அந்த பாதம் வாங்கிட்டு வருவா, அந்த விஷ்ணு பாதம் தான் அதை வாங்கிட்டு வருது அங்கே பிரசாதமாக. அங்கே பல்குனி அப்படிங்கிற நதி, அந்த பல்குனி நதியில் ஸ்நானம் பண்ணி இந்த விஷ்ணு பாதத்தை தரிசனம் பண்ணி, அந்த விஷ்ணு பாதத்தில் இன்னொன்று என்ன பண்ணும் அப்படின்னா, நமது மூதாதையர்களுக்கு பிதர்களுக்கெல்லாம் பிண்டதானம் பண்ணணும், ரொம்ப அவசியம். ஏன்னா உலகத்திலேயே பவித்திரமான இடம் அப்படின்னு அந்த கயாசுரன்னா வரன் வாங்கிட்டு இருக்கார். நமது மூதாதையர்களுக்கு பிண்டதானம் எங்கே பண்ணணும்னு, உலகத்திலேயே பவித்திரமான இடத்துல கொண்டு போடணும். அதனால் அந்த விஷ்ணு பாதத்தில் பிண்டதானம். அந்த கயாவில் இன்னொரு முக்கியம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நாம் மூதாதையர்களுக்கெல்லாம் சாதம் பண்ணி பிண்டதானம் பண்ணுறதே நமது மூதாதையர்கள் யாரோ, அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி இது மாதிரி மூணு தலைமுறைகளுக்கு தான் பண்ணுறது. ரொம்ப மாலை பக்ஷம் முதலான காலங்களில் காருண்ய பிதர்களுக்குன்னு பல பேருக்கும் சேர்த்து பண்ணுறது. ஆனால் இந்த கயாவில் போனால் மட்டும் எல்லாருக்கும் பிண்டதானம் பண்ணும். நமக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் மரிச்சிருக்காளோ அத்தனை பேருக்கும் பிண்டதானம் பண்ணும். நமது வம்ச மூதாதையர்களுக்கு தான் இல்லை, நமக்கு தெரிஞ்சவா ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீட்டில் வளர்த்துருந்த மாடு ஆடு நாய் இது மாதிரி ஜீவராசிகளுக்கெல்லாம் கூட நினச்சிட்டு அவளுக்கு அங்கே பிண்டதானம் பண்ணணும் அப்படின்னு. உலகத்தில் மரிக்கிற ஜீவன்கள் அத்தனையும் அந்த கயாவில் வந்து இருக்கிறதா, எப்போ யார் வந்து அவளுக்கு பிண்டதானம் பண்ணுறாளோ அப்போ தான் அவள் சத்கதி அடையதா சாஸ்திரம் சொல்கிறதுனால அங்கே அத்தனை பேருக்கும் பிண்டதானம் பண்ணணும். அதுலேயும் அந்த தாயாருக்கு பண்ணுற பிண்டதானம் ரொம்ப மனசை உருக்குறாப்பில் இருக்கும். அந்த மந்திரார்த்தங்கள்லாம் பார்த்தாக்க சொல்லி சொல்லி அன்னைக்கு ஸ்பெஷலாக பிண்டம். இதெல்லாம் அந்த கயாவில் விஷ்ணு பாதத்தில். அதுக்கப்புறம் அங்கே அக்ஷயவடம் அப்படின்னு இருக்கு, அதாவது
ஆலமரம் இந்த அட்சயவடம் மூணு இடத்துல வியாபிச்சிருக்கு. அலகாபாத்தில் அதோட வேர் இருக்கு, காசியில் அதோட நடுபாகம் இருக்கு, அதோட மேல் பாகம் இந்த கயாவில் இருக்கு. அந்த அட்சயவடத்தில் போய் பிதர்களுக்கு சாத்தம் பண்ணி அங்கே பிண்டதானம் பண்ணணும், பிண்ட பிரதானம் பண்ணணும், பண்ணினாதான் நமது மூதாதையர்கள்லாம் கரையேறா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் அந்த கயாவில் பிதர்காரியங்கள்லாம் பண்ணணும். இன்னும் சொல்லுது, யாருக்கு போய் பிதர்காரியம் பண்ணுறதுக்கு யோகிதை இருக்கோ அவா தான் கயாக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லுது. ஒருத்தருக்கு அப்பா அம்மா இருந்தாக்க அவா பிதர்காரியம் பண்ண முடியாது, அதனால் அவள் கயாக்குள்ளே போகப்படாது அப்படின்னு சொல்லுது. நாம் யாருக்கானும் ஒத்தாசை பண்ணுறதுக்கு வேணால் போகலாம், நாம் மட்டும் தனியாக போகக்கூடாது. அப்படி முக்கியமான க்ஷேத்திரம் அந்த கயாங்கிறது. அந்த கயாவில் போய் பிதர்காரியங்கள்லாம் முடிச்சுண்டு திரும்பி அலகாபாத்துக்கு வந்து அங்கே தம்பதி பூஜை பண்ணி அங்கேருந்து கங்கையை எடுத்துக்கணும். கங்கையை அலகாபாத்தில் தான் எடுத்துக்கணும். ஏன்னா பிரயாகிக்கு அப்புறம் சரஸ்வதி இந்த யமுனையோடு சேர்ந்துடுறது. கங்கையை மட்டும் எப்பொழுதும் சுத்தமாக சுத்த கங்கையாக தான் உபயோகப்படுத்தணும். அதை இன்னொரு தண்ணியோடலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, வேறு தண்ணியும் கங்கையோடு மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சாஸ்திரம். அதனால் கங்கையை எடுத்துக்கணும் அப்படின்னா சுத்தமாக இருக்கிற, எதுலேயும் மிக்ஸ் ஆகாத, தனியாக இருக்கிற அந்த கங்கையை முதல்ல அந்த எடுத்துட்டு நேர திரும்பி வர வேண்டிய இடம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாத சுவாமிக்கு அந்த கங்கையினால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து கங்கா பூஜை பண்ணி சமாராதனை பண்ணினா காசி யாத்திரை பூர்த்தி, கங்காஸ்நான பூர்ண பலன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஏன் திருப்பி ராமேஸ்வரம் வரணும் அப்படின்னா இந்த சாஸ்திரத்தோட அழகை பாருங்கோ. இந்த ராமநாதர்கிட்ட சொல்லிட்டு தானே இங்கேருந்து தானே ஆரம்பிச்சுன்னு நாம காசி யாத்திரை போனோம். இவ்வளவு தூரத்துக்கு போய் நாம காசி யாத்திரை பண்ணி இப்படி நம்மளோட பாபங்கள்லாம் தொலைஞ்சு பவித்திரமாயி வரோம் அப்படின்னா திரும்பி அவருக்கு வந்து நன்றி கடனா அவருக்கு என்ன காணிக்க சொல்ல முடியும், அவருக்கு என்ன காணிக்க கொடுக்க முடியும்? அதனால இந்த கங்கையினாலேயே அபிஷேகம் பண்ணி என்ன கங்காதனன் இல்லையா அவருக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு நாம வீட்டுக்கு வருது அப்படிங்கிறத ஒரு சம்பிரதாயத்தை சொல்லியிருக்கு. இதுதான் காசி யாத்திரை விதி. இந்த விதிப்படி தான் பெரிவாளும் பண்ணினா நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நாம காசி யாத்திரை பண்ணி கங்கா ஸ்நானம் பண்ணினா நம்மளோட பாபம்லாம் போறது பவித்திரமாறும் அப்படின்னு சொல்லப்படுறது. பெரியவா எதுக்கு காசி யாத்திரை பண்ணணும், கங்கா ஸ்நானம் பண்ணணும்? அப்போ அவரும் ஏதானும் பாபம் பண்ணியிருந்தாரா, அவரும் பாபத்தை போக்கின்றாரா, அதுக்கு முன்னால் அவர் பவித்திரம் இல்லையா, அப்போ தான் பவித்திரம் ஆனாரா அப்படின்னா ஆச்சரியமாக ஒன்றும் கபீர்தாஸ்வரர், நாமெல்லாம் கங்கா ஸ்நானம் பண்ணுறதுங்கிறது நம்மளோட பாபத்தை போக்கிண்டு பவித்திரமாக மகான்கள்லாம் சாதுக்கள்லாம் அவதார புருஷாலெல்லாம் போய் கங்கா ஸ்நானம் பண்ணுறது கங்கையை பவித்திரமாக்க அப்படிங்கிற கங்கா மாதா எழுதாளாம். எல்லாரும் வந்து அவாவா நித்தியம் ஸ்நானம் பண்ணி ஸ்நானம் பண்ணி தங்களோட பாவத்தெல்லாம் கழுவி கழுவிட்டு போறா, இப்படி டன் கணக்காக ஏறிடுறது, இந்த பாவத்தெல்லாம் நாங்க உண்டு எங்க தொலைக்கிறது அப்படின்னு பரமேஸ்வரன்ட்ட அழ பரமேஸ்வரன் சொன்னாராம், நீ எங்கேயும் எடுத்துன்னு போய் கழிக்க வேண்டாம், நீ அங்கேயே இரு, உன்னால தாங்க முடியாதுன்னு உன்னால ஓவர்லோடு ஆறாப்புல இருந்ததுன்னால் நான் வந்து என்னோட அவதார மகிமையினால அந்த பாதத்தை வச்சு உன்னோட பாவங்கள்லாம் போக்குறேன், உன்னை பவித்திரமாக்குறேன் அப்படின்னு சொன்னாதான் சொல்லப்படுறது. அதனால நாமெல்லாம் கங்கா ஸ்நானம் பண்ணுறது நம்ம பாவத்தை போக்கிக்க நாம பவித்திரமாக, பெரியவா கங்கா ஸ்நானம் பண்ணினது கங்கையை பவித்திரமாக்க. நாலு மாதம் கும்பகோணத்திலே யாத்திரை பண்ணியிருந்தா அதுக்கப்புறம் 1919 வியாச பூஜையை பக்கத்தில் வேப்பத்தூருங்கிற இடம் இருக்கு, அங்கே போய் பெரியவா சாதுர்மாசி விரதம் இருந்தா அந்த வருஷத்து நவராத்திரி பூஜையும் அந்த ஊர்லேயே பண்ணினான். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் கைமாறு கொடுத்தல். இருகை யானையை ஒத்திருந்து என் உளக்கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே
வருக என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிட்டிலேன் கிற்பன் உண்ணவே உண்டோரு உண்பொருள் என்று உணர்வார்க்கலாம் பெண்டிர் ஆண் அலி என்று அறி ஒன்கிளை துண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் துண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே மேலை வானவரும் அறியாததோ மேலை வானவரும் அறியாததோ கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொல் காண்பதே காணலாம் பரமே கட்டு காணலாம் பரமே காணலாம் பரமேகட்டு இறந்ததோர் வாணிலாம் பொருளே இங்கோர் பார்ப்பன பாணனேன் படிதாக்கையை விட்டுனை பாணனேன் படிற்றாக்கையை விட்டுனை ஊனுமாறு அரியேன் புலன் போற்றியே போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றேன் போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்ததில் தாமரை தாளூரும் கூற்றம் வந்ததோ கொள்கையன் கொள்கையே கொள்ளும் கில்லனை அன்பரிற்பூய்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் குன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்த எந்தையாய் எம்பிரால் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம் பிராந்தனக்ககுதிலான் முந்தியன் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே சிந்தையாலும் அறிவரும் செல்வனே
செல்வம் நல்குறவின்றி விண்ணோர் புழு செல்வம் நல்குறவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனல் கல்வகை மனத்தேன்பட்ட கட்டமே கட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீரு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே அறிவனே அமுதே அடிநாயினே அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமை என்றே கண்டது ஆண்ட நாள் அறிவிலாமை என்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழா பன்னூறு கோடி இமயோர்கள் தாம் நிற்ப தன்னீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னு மணி உத்தரகோசமங்கை மன்னூர மன்னு மணி உத்தரகோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி மாளிகை பாடி பொன்னேறு பூங்குலையீர் பொன்னூசலாடாமோ திருச்சிற்றம்பலம். கஞ்சிவய காமாச்சி
பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.